முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் தந்த இந்த மாபெரும் கலை இலக்கிய திருவிழாவிற்கு வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த இரவு நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தின் நெற்களஞ்சியமும் நமது டெல்டா மாவட்டத்தின் விவசாயத்தை நமது டெல்டா மாவட்டம் விவசாயத்தை மையமாக கொண்டது. இது நாம் அனைவருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட வேளாண்மைக்கு மிகப்பெரிய மூலதனமாக இருப்பது நமது மண்வளம் என்பதும் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட மண்வளத்தை கெடுக்கக்கூடிய இயற்கை கழிவுகளோடு சேர்ந்த மனிதர்களும் நிலங்களை கூறு போட்டு விற்கக்கூடிய இந்த அவலத்தை பூமி தாய் புலம்புவதாக ஒரு சிறிய கவிதையை தாங்கள் முன் படிக்க விடுகின்றேன். ஏ மனிதா, விளைநிலங்களாக இருந்த நான் நீ கூறு போட்டதால் நல்ல விளைநிலங்களானே. ஆம், பணங்குழிக்கு விளைநிலங்களானே. ஏறு போன நிலங்களான நான் இன்று கூறு போன மனைகளானே. ஏறு போன நிலங்களான நான் இன்று கூறு போன மனைகளானே. நல்ல நெல்மணிகள் தந்தேன், நீ கூறு போட்டு என்னை நெல்மணி நகராக்கினாய். நல்ல நெல்மணிகள் தந்தேன், நீ கூறு போட்டு என்னை நெல்மணி நகராக்கினாய். சத்தான உணவு தந்தேன், நீயோ நஞ்சான உரங்களை தந்தாய். சத்தான உணவு தந்தேன், நீயோ நஞ்சான உரங்களை தந்தாய். என்னை விஷமாக்கினாய், அதனால் நீயும் விஷமானாய். என்னை விஷமாக்கினாய், அதனால் நீயும் விஷமானாய். ஏ மனிதா, சம்பாதிக்க பல வழிகள் உண்டு, ஆனால் சோறு கொடுக்க நான் மட்டும்தான் உண்டு. சம்பாதிக்க பல வழிகள் உண்டு, சோறு கொடுக்க நான் மட்டும்தான் உண்டு. என்னை கூறு போட்டால் நீ மட்டும்தான் வாழ்வாய். என்னை கூறு போட்டால் நீ மட்டும்தான் வாழ்வாய். எனக்கு சேறு போட்டால் உன் சந்ததியே வாழும். எனக்கு சேறு போட்டால் உன் சந்ததியே வாழும். என்னை கூறு போட்டு விற்றுவிட்டால் உனக்கு சோறு போட யார் இருக்கா? என்னை கூறு போட்டு விற்றுவிட்டால் உனக்கு சோறு போட யார் இருக்கா? சோறும் தண்ணியும் இல்லை என்றால் சேரும் தண்ணியும் குடிக்க தகுமோ? சோறும் தண்ணியும் இல்லை என்றால் சேரும் தண்ணியும் குடிக்க தகுமோ? ஒரு காலத்தில் நெல்மணிகளை தாங்கி பச்சை பட்டாடை போர்த்தியது போல் பகட்டாய் காட்சியளித்து. ஒரு காலத்தில் நெல்மணிகளை தாங்கி பச்சை பட்டாடை போர்த்தியது போல் பகட்டாய் காட்சியளித்து. இன்றோ பல இடங்களில் பச்சை வண்ணம் பூசப்பட்ட கட்டிடங்களானே. இன்றோ பச்சை வண்ணம் பூசப்பட்ட கட்டிடங்களானே. 8 வழி சாலைகளோ என்னை விழுங்கி ஏப்பமிடுது. 8 வழி சாலைகளோ என்னை விழுங்கி ஏப்பமிடுது. எண்ணெய் குழாய்களோ என்னை நாசமாக்குது. எண்ணெய் குழாய்களோ என்னை நாசமாக்குது. நெகிழி பொருள்களோ என்னை மாசுபடுத்துது. அதை உண்ணும் உன் ஆடு மாடுகளுக்கோ அது நஞ்சாகுது. அதை உண்ணும் உன் ஆடு மாடுகளுக்கோ நஞ்சாகுது. மண்வளம் மருத்துவ கழிவுகளோ மண்வளம் கெடுக்குது. தொழிற்சாலை கழிவுகளோ தொல்லை கொடுக்குது. இத்தனைக்கும் காரணம் மனிதனே மனிதனே என்று நிலம் புலம்புது. இத்தனைக்கும் காரணம் மனிதனே மனிதன் என்று நிலம் புலம்புது. உன் அருமை தெரியாமல் உனக்கு நாங்கள் துரோகம் செஞ்சோம். உன் அருமை தெரியாமல் உனக்கு நாங்கள் துரோகம் செஞ்சோம். நாங்கள் செஞ்ச துரோகம் எல்லாம் பொறுத்து கொண்ட பூமி தாயே. நாங்கள் செஞ்ச துரோகத்தை எல்லாம் பொறுத்து கொண்ட பூமி தாயே. துரோகம் செஞ்ச எங்களுக்கு துக்க செய்தியும் காத்திருக்கு. துரோகம் செஞ்ச எங்களுக்கு துக்க செய்தியும் காத்திருக்கு. உனக்கு செஞ்ச துரோகத்தாலே குருவ பயிரும் போச்சு, தாளடியும் இல்லாம போச்சு. குருவ பயிரும் போச்சு, தாளடியும் இல்லாம போச்சு. கதிரவன் தாக்கத்தாலே காடு கரையும் கருகி போச்சு. கதிரவன் தாக்கத்தாலே காடு கரையும் கருகி போச்சு. எல்னினோ என்றொரு வெப்ப அலை அரக்கனால் எல்நிலை என்ற ஒரு வெப்ப அலை அரக்கனால்
வேளாண்மை இல்லாமல் விளைநிலமோ பாழா போச்சு. காவிரியில் தண்ணி இல்லை, கர்நாடகா கொடுக்கவில்லை. காவிரியில் தண்ணி இல்லை, கர்நாடகா கொடுக்கவில்லை. கர்நாடகா கொடுத்திருந்தா கழனி எல்லாம் விளைஞ்சிருக்கும். கர்நாடகா கொடுத்திருந்தா கழனி எல்லாம் விளைஞ்சிருக்கும். ஆம், காலத்தோடு கொடுத்திருந்தா கழனி எல்லாம் விளைஞ்சிருக்கும். இப்போ கடனும் பெருகி போச்சு. இப்போ கடனும் பெருகி போச்சு, கழுத்துக்காத நகையும் போச்சு. இப்போ கடனும் பெருகி போச்சு, கழுத்துக்காத நகையும் போச்சு. கால் ரெண்டும் தடுமாறுது, கால் வயிறு கஞ்சி குடிக்க. கால் ரெண்டும் தடுமாறுது, கால் வயிறு கஞ்சி குடிக்க. கோடை மழை பொய்த்து போச்சு. கோடை மழை பொய்த்து போச்சு, குளங்குட்டையும் வற்றி போச்சு. காணல் நீரை நம்பி நம்பி கால்நடைக்கோ ஏமாற்றமாச்சு. காணல் நீரை நம்பி நம்பி கால்நடைக்கோ ஏமாற்றமாச்சு. குழாய் நீரை பார்த்து பார்த்து கண்களெல்லாம் பூத்து போச்சு. குழாய் நீரை பார்த்து பார்த்து கண்களெல்லாம் பூத்து போச்சு. குழாய் தண்ணீர் வராததாலே குழாயடி சண்டையும் குறைஞ்சி போச்சு. குழாய் தண்ணீர் வராததாலே குழாய் சண்டையும் குறைஞ்சி போச்சு. விவசாயத்தை அழிக்க தினம் கூட்டம் பல சுற்றுதுங்க. விவசாயத்தை அழிக்க தினம் கூட்டம் பல சுற்றுதுங்க. விவசாயத்தை காக்கதாங்க தாமு ஏக்காசா நிற்குதுங்க. விவசாயத்தை காக்கதாங்க தாமு ஏக்காசா நிற்குதுங்க. இயல் இசை நாடகத்தாலே இலக்கிய திருவிழா நடக்குதுங்க. இயல் இசை நாடகத்தாலே இலக்கிய திருவிழா நடக்குதுங்க. பண்பாட்டு கலைகளாலும் பார்ப்போற்ற பரப்பும் வாங்க வாங்க என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.